சன்கன்னூர் எல்லோ டாமினண்ட் சிக்கு வித் டிஎன்ஏவோடு இருக்குது. க்ளோஸ் ரிங்கு, மேல், ஜெண்டர் வந்து மேலுங்க. நல்ல குவாலிட்டியான சிக்கு, நல்ல கலரேஷன் வரும். பேரண்ட் நல்ல கலரேஷன் உள்ள பேரண்ட்டு. சிக்கு வந்து பார்த்திங்கன்னா சைஸும் வந்து நல்ல ஹெவி சைஸில் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கு பார்த்திங்கனாலும் தெரியும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிக்ஸு வேணும்னாலும் எம்டிஎஸ் ஃபெதர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம அவைலபிலிட்டி இருந்ததுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி, பெஸ்ட் ப்ரைஸ்.